மத்திய பிரதேஷ்ல இந்த மாதிரி இருமலுக்கு காஃப் சிரப் குடிச்சதுல 11 குழந்தைங்க இறந்திருக்காங்க. இந்த மருந்து தமிழ்நாட்டுல தான் மேனுஃபேக்சர் ஆகுறதா இந்த கேஸோட எஃப்ஐஆர்ல சொல்லப்பட்டிருக்குது. இதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த கம்பெனியோட இருமல் மருந்தை குழந்தைங்க பெரியவங்கன்னு யாருமே எடுத்துக்க வேண்டாம்னு, சென்ட்ரல் கவர்மெண்ட் 2 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு இருமல் மருந்தே கொடுக்க வேணாம்னு சொல்லி இருக்குது. இருமல் சிரப்னால குழந்தைங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் இறந்து போனது இந்தியாவே உலுக்கிய ஒரு தீரமான சம்பவம். இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்க்கும்போது அவங்க குடிச்ச அந்த கப் சிரப்பை டெஸ்ட் பண்றாங்க. அதுல டைஎத்திலீன் கிளைகால் அதிகமா இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் வந்துச்சு. இந்த டைஎத்திலீன் கிளைகால் மோஸ்ட்லி இண்டஸ்ட்ரீஸ்ல தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆஸ் எ சால்வெண்டா, ஒரு மாய்ஸ்சரைசிங் ஏஜென்டா இது யூஸ் பண்ணுவாங்க. டைஎத்திலீன் கிளைகால் ஒரு டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ். இது நம்ம உடம்புக்குள்ளாடி போச்சுன்னா அது டைஎத்திலீன் கிளைகாலிக் ஆசிடா கன்வெர்ட் ஆகி நம்ம கிட்னியை டேமேஜ் பண்ணும். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ உங்க பிள்ளைங்களுக்கு இருமல் வந்துடுச்சுன்னா உடனே அதை ஸ்டாப் பண்ணணும்னு போய் மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு ஒரு கப் சிரப் வாங்கி அதை பிள்ளைங்களுக்கு கொடுக்குற அந்த பழக்கத்தை ஸ்டாப் பண்ணிடுங்க. செகண்ட், உங்க பிள்ளைங்களுக்கு கஃப் வந்துடுச்சுன்னா உங்க பக்கத்துல இருக்கிற டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து ஒரு பிராண்டட் கம்பெனில உள்ள மெடிசனை வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது நல்லது. ஏன்னா கஃப் நிறைய டைப் இருக்கு. ட்ரை கஃபா இருக்கலாம், வெட் கஃபா இருக்கலாம், அலர்ஜினால கஃப் வரலாம், ஆஸ்துமானால கஃப் வரலாம். ஸோ நம்ம பிள்ளைங்களுக்கு எதனால கஃப் வருது, அதோட காஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு டிஃபிகல்ட்டியா இருக்கும். பட் டாக்டர்ஸ் அது என்ன காஸ், எதனால வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி மெடிசன், அதுக்கேற்ற மாதிரி டோஸ் கொடுப்பாங்க. ஸோ நீங்க டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி மெடிசன் எடுக்கிறது நல்லது.